हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण माता जी वार्ड हरे कृष्णा प्रभु जी, थैंक यू सो मच प्रभु जी। हरे कृष्णा। हरे कृष्णा एवरीबॉडी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा एवरीबॉडी। वेलकम टू टुडेस क्लास। हरे कृष्णा। राम राम अनिष्टम हरे हरे सीखेदे లేదు हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे राम हरे राम हरे ओके। हरे कृष्णा। ஓகே, நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரேயர்ஸ் சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. நம்ம கிளாஸ் பிகின் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட ப்ரேயர் வந்து சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले
स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषाय शून्यवादी पाश्चात्यदेशतारिणे जय हो श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा एवरीबॉडी இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் டிலே ஆயிடுச்சு. அது ஏன்னா நம்ம ராதா அஷ்டமி செலிப்ரேஷன் நடந்துட்டு இருந்தது. அங்கிருந்து இங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு எங்க லோக்கல் டெம்பிள்ல. அதனாலதான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து கிளாஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமா முடிக்க ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாப்டர் 10. சாப்டர் 9ல வந்து பகவான் வந்து எப்படி நம்ம சிம்பிளா பக்தி சேவைகள் செய்ய முடியும், எப்படி நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து சிம்பிளா நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் நேற்று. அப்போ நேற்று வந்து எல்லாருக்கிட்டையுமே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருந்தோம், ஒரு பத்திரம் இல்லைன்னா ஒரு புஷ்பம் இல்லைன்னா ஒரு பழம் இல்லைன்னா ஒரு தோயம் வைக்க சொல்லி கேட்டிருந்தோம். இன்னைக்கு ராதாஷ்டமி, ராதாவுடைய பர்த்டே, ஸ்ரீமதி ராதாராணியுடைய பர்த்டே தான் இன்னைக்கு. இன்னைக்கு எல்லா இஸ்கான் டெம்பிள்ஸ்லயும் வந்து கிராண்டா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ராதாராணியுடைய பர்த்டே தான். அப்ப இன்னைக்கு நீங்க எல்லாருமே புஷ்பம் வச்சு பகவானை ப்ரே பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க எல்லாருமே லக்கி. ராதாஷ்டமி அன்னைக்கு நம்ம வந்து பகவானை வந்து ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? இன்னைக்கு வந்து ராதாராணியை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் எல்லாம் இன்னைக்கு வரும், நீங்க எல்லாரும் பாப்பீங்க, நம்ம கோவில் சைட்ல போடுவாங்க, எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. யூடியூப்லயும் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்கான் பெங்களூரோட சேனல் பாத்தீங்கன்னா நம்மளோட டெம்பிள்ல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்ஸ் உடைய லைவ் ரிலே வந்து அதுல போயிட்டு இருக்கு. அதுவும் நீங்க கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சூப்பரா போயிட்டு இருக்கு, அபிஷேகம் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே கண்டிப்பா பாருங்க, கீர்த்தன்ஸும் போயிட்டு இருக்கு. ஓகே, அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 10, விபூதி யோகா. விபூதி யோகானா பகவானை பத்தின பூர்ண வைபவம் என்ன அப்படின்னு சொல்லி, கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பகவான் இன்னைக்கு சொல்ல போறார். பகவான் இன்னைக்கு வந்து 4 ஸ்லோகங்கள் பத்தி சொல்ல போறார். அதெல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சதுர் ஸ்லோகின்னு சொல்லுவாங்க, அதை பத்தி பார்க்க போறோம். அப்ப நேத்து நம்ம வந்து பகவத் ஐஸ்வர்ய ஞானம்னா என்னன்னு பார்த்தோம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்னெல்லாம், எப்படி நம்ம வந்து பக்தி சேவை செய்யலாம், அந்த நவவித பக்தி பார்த்தோம். என்னெல்லாம் நவவித பக்தியில பார்த்தோம்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 விஷயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணாலே போதும். ஒன்னா கேட்டா போதும், இல்லைன்னா சொன்னா போதும், இல்லைன்னா பகவானை ஜஸ்ட் நினைச்சாலே போதும். இது எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி நேற்று நம்ம பார்த்தோம். இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பிரத்யேக பக்தியின் வழி இனிமை, அதாவது நம்ம வந்து களங்கமற்ற பக்தி வைக்கிறதுனால எவ்வளவு சீக்கிரமா நம்ம பகவான் வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்றாரு. நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ் எவ்வளவு சிம்பிளாக இருந்தாலும் நம்மளுடைய பக்தி வந்து களங்கமற்றதாக இருந்துச்சுன்னா அப்ப பகவான் வந்து கண்டிப்பாக அதை ஸ்வீகரிப்பார் அப்படின்னு சொல்லி நேற்று நிறைய பார்த்திருந்தோம். நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அத்தியாயம் 10. அத்தியாயம் 10ல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அதாவது கிருஷ்ணரை பத்தி ஈவன் டெமிகாட்ஸ் கூட வந்து அவ்வளவு நாலேஜ் இருக்கலாம். ஏன்னா டெமிகாட்ஸே வந்து பகவான் தான் கிரியேட் பண்ணாரு. அப்ப பகவானை பத்தின அறிவு வந்து டெமிகாட்ஸுக்கு கூட அவ்வளவு இருக்காதான். அப்ப அதை பத்தி என்னன்னு சொல்லி பார்ப்போம். அப்புறம் அனைவருக்கும் ஆதாரமானவர், அவர் வந்து எல்லாருக்குமே ஆதாரமானவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இதுல வந்து நம்ம இந்த 4 ஸ்லோகாஸ் 10.8 வந்து 10.11 வரைக்கும்
சதுர்ஸ்லோகி கீதா அப்படின்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவான் இவ்வளவு விஷயங்கள் வந்து பகவானை பத்தி டிஸ்கிரைப் பண்ணும்போது அவர் வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அவர் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பகவான் வந்து இன்னும் அவருடைய சிறப்பு அம்சங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி விவரிக்க போறார். அப்படி இன்னைக்கு என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் வாச்ச பூஜ ஏவ மகாபாகோ ஸ்ருணுமே பரமம் வச யத்தே அகம் பிரியமானாய வஷ்யாமி ஹித காம்ஜயாய. பலம் பொருந்திய புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புஜங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்னுடைய பிரியமான நண்பன்கிறதுனால நான் இன்னும் வந்து இந்த ஞானம் வந்து உனக்கு வந்து இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமே விது சுரகன பிரபவம் நமஸ்கர்ஷய அகமாதிர்கி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வச. தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். யோமா மஜம் அநாதிம்ச வேத்தி லோகே மகேஸ்வரம் அசமூடச மத்யேசு சர்வபாபை பிரமுச்சதே. இவன் ஒருவன் என்னை புறப்பெற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அப்ப இங்க என்ன பகவான் சொல்றாரு அப்படின்னா, தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பகவான் தான் அவங்க எல்லாரையுமே படிச்சார் இல்லையா? நம்ம நேற்று கூட பார்த்தோம், பகவான் கிட்ட இருந்தா எல்லா டெமிகாட்ஸும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட இருந்தா எல்லாரும் வராங்கன்னு சொல்லிட்டாரு. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களுக்கிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். யார் வந்து பகவான் தான் எல்லாத்திலையும் ஆதியானவர், எல்லா உலகங்களுக்கும் இறைவன் பகவான் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் இல்லாம ஒத்துக்கிறானோ, அவன் தான் வந்து எல்லா பாவங்களில இருந்து விடுதலை பெற்று பகவானை சென்று அடையிறான்னு சொல்றாரு. இப்ப அதுக்கு வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய தேவகி மாதா வந்து அந்த ஜெயில குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற நியூஸ் வந்து சொர்க்கம் எல்லா 3 லோகங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆச்சு. சரிங்களா? அப்ப வந்து பகவான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து குழந்தையாக பிறக்க போறார். இத்தனை நாள் வந்து பகவானுடைய அவதாரங்கள் எல்லாம் நிறைய பேர் பார்த்தாங்க. நரசிம்ம அவதாரம் பார்த்தாங்க, ராம அவதாரம் பார்த்தாங்க, எல்லா அவதாரங்களும் எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா பகவான் குழந்தையாக அவதரிக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே எல்லா தேவர்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் நமஸ்கரிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி அந்த குழந்தை உருவத்தில் இருக்க அந்த அழகான கிருஷ்ணரை பாக்குறதுக்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சீன் தான் இது. ஏன்னா பகவான் தான் எல்லாருக்கும் ஆதியானவர். அப்ப அந்த பகவானை பார்க்க எல்லாருமே வந்து ஆவலாக காத்திருக்காங்க. இப்ப பகவான் வந்து பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? பிறப்பற்றவன் அப்படின்னா என்னன்னா, பகவான் எங்கேயுமே பிறக்கிறது இல்லை. அவர் வந்து தோன்றுகிறார். அவர் எப்பெல்லாம் தோன்றார்? பவித்ரானாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே. எப்பெல்லாம் வந்து அநியாயம் வந்து இது ஆகுதோ, பவித்ரானாய சாதுனாம், அதாவது சாதுக்களான பக்தர்களுக்கு எப்பெல்லாம் துன்பம் வருதோ, அசுரர்கள் வந்து எப்பெல்லாம் வந்து தொல்லை கொடுக்குறாங்களோ, அந்த அசுரர்களுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்கு விநாசம் இல்லையா? அவங்களை விநாசம் பண்றதுக்கு பகவான் வருவார். அதுக்கப்புறம் நம்மளுடைய தர்மம் நிலை குலைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் வருவார். யுகே யுகே சம்பவாமி யுகே யுகே, எத்தனை யுகமானாலும் நான் தோன்றுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா சாப்டர் 4ல. இப்ப பகவான் நீங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவான் வந்து தோன்றுபவர், பிறக்கிறவர் இல்ல. இப்ப தேவகியும் வசுதேவரும் அந்த ஜெயில இருக்கும்போது அவங்க முன்பு அவர் 4 கைகளை உடைய விஷ்ணு பகவானாக பரமாத்மா ரூபத்தில் வந்து அவங்களுக்கு தரிசனம் கொடுத்தார். அவங்க 2 பேரும் வந்து சிறந்த பக்தர்கள். எப்பவுமே வந்து இத்தனை குழந்தைங்க வந்து இறந்துருச்சு, அதாவது கம்சன் வந்து கொடூரமாக உபதிரவிச்சிட்டு இருக்கா. அப்படி குழந்தைங்க பிறக்கவே அந்த குழந்தைகளோட முகம் பாக்குறதுக்கு முன்னாடி அவங்களை கொன்னுடுறாங்க.
இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா. 6 குழந்தைங்களை கொண்டாச்சு. பலராமன் வந்து கருவோடைய மாறிட்டாரு, ரோகிணியுடைய கர்ப்பத்துக்கு மாறிட்டார். இது வந்து 8வது குழந்தை. இந்த 8வது குழந்தை வந்து அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளவு குழந்தைகள் இறந்தாலும் அவங்க வந்து இந்த உலகத்துல கடவுளே இல்ல, என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல, நான் வந்து இனிமேல் நான் வந்து ப்ரேயே பண்ண மாட்டேன், எனக்கு வந்து நம்பிக்கையே இல்ல, கடவுள் நம்பிக்கையே இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க போல. இப்பெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து எல்லாருமே வந்து அப்பவே பகவானை பார்த்து கோச்சுக்குவாங்க. என்ன சொல்லுவாங்க, நான் இனிமேல் உன்னை கும்பிடவே மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இது வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்து இத்தனை பேர், இத்தனை குழந்தைங்க, 6 குழந்தைங்க வந்து கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து பெற்று அந்த 6 குழந்தைகளையும் கண்ணுல காட்டாம கொண்டிருக்காங்க. அப்பவும் அவங்க வந்து பகவான் மேல விசுவாசமாக ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்க. அவ்வளவு சிறந்த பக்தர்கள். அப்படி இருந்த அந்த பக்தர்களுடைய மகனாக அவர் இருக்காரு. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து தரிசனம் கொடுக்கிறார். அதுக்கப்புறமா வந்து குழந்தை வடிவத்துல மாறிட்டு அவங்க கையில வந்துடுறாரு. இந்த மாதிரிதான் வந்து அந்த சீன் வருது. அதனால நம்ம இங்க எதுக்கு இந்த பிக்சர் வச்சிருக்கோம் அப்படின்னா, அவர் வந்து தோன்றுகிறார், பிறப்பதில்லை இறப்பதில்லை, அவர் தோன்றுகிறார். பகவான் கிட்ட இருந்துதான் எல்லா டெமிகாட்ஸ், எல்லா தேவர்களும் பகவான் கிட்ட இருந்துதான் வந்தாங்க அப்படிங்கிறதுதான் இந்த பிக்சர் வச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। महर्षय सप्त पूर्वे सत्वारो मनवस्तदा मत्भावा मानसा जाता येषाम लोக இமா பிரஜா. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப என்ன சொல்றாங்க, எல்லா மகரிஷிகள், 7 மகரிஷிகள், அதுக்கு முன்னாடி இருக்கிற 4 ரிஷிகள், சப்த ரிஷிகள், அதுக்கப்புறம் மனுக்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய 4 குமாரர்கள், எல்லா உயிரினங்களும் எங்க இருந்து வருது, பகவான் கிட்ட இருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட இருந்து தான் எல்லாருமே உருவாச்சு அப்படின்னு சொல்றாரு. பகவான் கிட்ட இருந்து உருவானதுதான் வந்து என்னெல்லாம் பார்த்தோன்னா, ஷீரோத கஷாய விஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணு, மகாவிஷ்ணு, எல்லாருமே வந்து காரணோத கஷாய விஷ்ணு, எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து உருவானாங்க. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா எல்லா அவதாரங்களும் இருக்கு. மல்சிய கூர்ம வராக எல்லா அவதாரமும் இருக்கு. வாமன அவதாரம் இருக்கு, சைத்தன்ய மகாபிரபு இருக்காரு, இங்க வந்து ஜீசஸ் இருக்காரு, எல்லா தெய்வங்களும் இங்க இருக்காங்க, புத்தர் இருக்காங்க, எல்லா தெய்வங்களும் இங்க இருக்காங்க. எல்லாருமே பகவான் கிட்ட இருந்தா வந்தாங்க. நரசிம்ம அவதாரம், ராம அவதாரம், எல்லா அவதாரங்களும் இங்க இருக்கு. சரிங்களா. எல்லாருமே எங்க இருந்து வந்தாங்க, பகவான் கிட்ட இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। एदां विभूतिं योगं स मम यो वेति तत्वत सो अविकल्पने योगेन युज्यते नात्र संशय. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. யார் வந்து இந்த மாதிரி பகவானுடைய சக்தியும் வைபவங்களையும் வந்து அறிகிறானோ, பகவான் தான் வந்து சிறந்தவர் அப்படிங்கிற உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறானோ, அவங்க கண்டிப்பாக களங்கமற்ற பக்தி தொண்டில், அதாவது அனன்ய பக்தியில அவங்க வந்து ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த துவாரகால பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஹோல் துவாரகால இருக்கிற எல்லா பீப்புளும் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே விசுவாசம் இருக்கு, பகவான் வந்து நிச்சயமாக அவங்க காப்பாத்துவாங்க. பிருந்தாவன வாசிகள் பாத்தீங்கன்னா அவங்களும் அப்படிதான், அவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பகவானை முழுமையாக நம்புறாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பகவான் வந்து என்னை காப்பாத்துவாரு நம்புறாங்க. அதனால அவங்க வந்து அந்த பரிபூர்ண விசுவாசத்துல இருக்கிறதுனால அவங்க வந்து களங்கமற்ற பக்தி, அதாவது அனன்ய பக்தியில அவங்க ஈடுபடுவாங்க. பகவானுக்கு பக்தி சேவைகள் அவங்க செய்வாங்க, பகவானை சென்றடைவாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மா உதாபாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு பூர்வமாக என்னை வழிபடுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப வர 4 ஸ்லோகங்கள், அதாவது 10.8, 9, 10, 11, இந்த 4 ஸ்லோகங்களையும் வந்து நம்ம சதுர் ஸ்லோகி கீதா அப்படின்னு சொல்றோம்.
இந்த 4 ஸ்லோகங்கள்ல பகவத்கீதாவுடைய அம்சம் வந்து அப்படியே தந்திருக்காங்க. அதாவது பகவத்கீதை ஃபுல்லா வாசிக்கிறதுனால என்னெல்லாம் பலன்கள் வருது, அப்படி என்னெல்லாம் நமக்கு வந்து சேஞ்சஸ் வருங்கிறத இந்த 4 ஸ்லோகங்களே வந்து சம்மரியா சொல்லுது. என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் மூலம் நானே, எல்லாமே என்னிடம் தான் வருது, அதெல்லாம் வந்து சொல்றாரு. இதனை வந்து நன்றாக அறிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்கன்னு சொல்லிட்டார். அடுத்தது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மத் சித்தா மத் கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தச மாம் நித்யம் துஷ்யந்தி சரமந்திச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த மாதிரி பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்கன்னு போன ஸ்லோகம்ல சொல்லிட்டார். யாரெல்லாம் பகவான் தான் எல்லாத்துக்குமே காரணம் புரிஞ்சுக்கிறாங்களோ, தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சா. இப்ப பக்தி தொண்டுல ஈடுபடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து அவங்கள மாதிரியே இருக்கிற டிவோட்டிஸ் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆவாங்க. அதாவது அசோசியேஷன் வச்சுப்பாங்க. அசோசியேஷன் வந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க எல்லாரும் வந்து பகவானை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க, பகவானை பத்தி மட்டும்தான் கேட்பாங்க, பகவானை பற்றி மட்டும்தான் உபதேசிப்பாங்க, எப்பவுமே பகவானை பத்தி தான் பாடுவாங்க, கீர்த்தனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்க எப்பவுமே பகவானை பத்தி பேசி திருப்தி அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நான் வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப என்ன சொல்றாரு பகவான்னா, யாரு வந்து இந்த மாதிரி வந்து பக்தி தொண்டுல வந்து ஈடுபட்டு எப்பவுமே பகவானை பத்தியே பேசிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து பகவானை புரிஞ்சுக்கிற அறிவை பகவான் தரார் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு வந்து பகவானை வந்து அடையறதுக்கான எல்லா வழிகளையும் பகவான் வந்து அமைச்சு தராருன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல இருக்கிறது பிரகலாத மகாராஜா. பிரகலாத மகாராஜாவுடைய கதை என்ன நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம 4வது ஸ்லோகம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரிங்களா. இப்ப மதுவனம் அப்படிங்கிற இடத்துல வந்து நம்மளோட உத்தான பாதா அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு வந்து 2 மனைவிகள், சுருச்சி, சுனிதி, 2 மனைவிகள் இருந்தாங்க. இந்த 2 மனைவிகளுக்கும் ஒவ்வொரு மகன்கள் இருக்காங்க. ஒண்ணு வந்து துருவன், இன்னொரு மகன் வந்து சுந்தரன் நினைக்கிறேன், உத்தமன் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். அந்த மாதிரி 2 மகன்கள் இருந்தாங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த 2வது மனைவி சுருச்சி கிட்டதான் வந்து மகாராஜாக்கு வந்து ரொம்ப அன்பு அதிகம். சரிங்களா. அப்ப இந்த மகாராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, எப்பவுமே வந்து சுருச்சியும் அவங்களுடைய மகனையும் மட்டும்தான் வந்து பாசமாக பாத்துக்கிறாரு. நம்மளுடைய துருவ மகாராஜாவையும் சுனிதி, அதாவது அவங்க அம்மாவையும் வந்து கண்டுக்கிறதே இல்லை. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பையன் வந்து ஒரு நாள், நம்மளுடைய துருவ மகாராஜா வந்து ஒரு நாள் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய 2வது மகனை அவர் வந்து மடியில வச்சிருக்காரு. அவர் வந்து ரொம்ப பாசமாக பாக்குறாரு. அப்ப துருவனுக்கு வந்து ரொம்ப ஆசையாகுது, அப்பா மடியில வந்து உட்காரணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. அப்ப அவர் வந்து ஆசைப்படுறார். ஆனா அவர் பக்கத்துல வரும்போது அவங்க சித்தி இருக்காங்க இல்லையா, சுருச்சி இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்றாங்க, திட்டிடுறாங்க அவங்கள. நீ வந்து உட்காரக்கூடாது, நீ வேணா போய் கடவுளை வந்து ப்ரே பண்ணிக்கோ, அடுத்த ஜென்மத்துல நீ என் மகனா வந்து பிறக்கணும்னு நீ ப்ரே பண்ணிக்கோ, அப்பதான் உங்க அப்பாவுக்கு உனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. உங்க அப்பா மடியில உட்காரணும்னா நீ என் மகனா வந்து பிறக்கணும்னு நீ ப்ரே பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. இதை வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவர் என்ன பண்றாரு, துருவ மகாராஜா போய் அவங்க அம்மாட்ட சொல்லி ஃபீல் பண்றாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்க சித்தி சொன்னது சரிதான்ப்பா, நீ கடவுளை தான் ப்ரே பண்ணணும், நம்ம வந்து நமக்கு கடவுளை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ வந்து இப்பவே காட்டுக்கு போயிடு. 5 வயசு பையன். சரிங்களா. 5 வயசு பையனை அவங்க அம்மா வந்து காட்டுக்கு அனுப்புறாங்க. நீ போய் காட்டுக்கு போய் விஷ்ணு பகவானை நினைச்சு தியானம் பண்ணு, கண்டிப்பாக பகவான் வருவார். அப்ப அவர்கிட்ட நீ என்ன கேட்கணும்னா, உங்க அப்பாவை விட, உங்க பாட்டனாரை விட சொத்து செல்வங்கள் எல்லாமே எனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி நீ ப்ரே பண்ணு. யார்கிட்ட வந்து பணம் இருக்கோ அவங்க கிட்டதான் வந்து எல்லாருமே வந்து இப்படி பாசமா இருப்பாங்க. அதனால நீ வந்து பகவானை போய் பிரார்த்திச்சு தியானம் பண்ணி அங்க உட்காரு, ஃபாரஸ்ட்ல உட்காரு, மதுவனத்துல இரு. அங்க வந்து கண்டிப்பாக பகவான் வருவார், தரிசனம் கொடுக்கறதுக்கு வருவார். அப்ப வரும்போது அவர்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் நீ கேட்கணும். என்ன கேட்கணும்,
எங்க பாட்டனாரை விட சிறந்த பணக்காரனாக நான் மாறணும் அப்படின்னு சொல்லி நீ பகவான் கிட்ட கேளு, பகவான் நீ என்ன கேட்டாலும் தந்துடுவார், அதனால நீ கேளுன்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறாங்க. சின்ன பையன், 5 வயசு பையன். அப்ப இந்த பையனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. அவன் வந்து அந்த மதுவனத்துக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் கிட்ட வரத்துக்கு தான் அவன் ஆசைப்பட்டு வரான். அப்ப அதுக்கான வழிகள் பகவானே வந்து படைச்சு தருவார், பகவானே வந்து உருவாக்கி தருவாருன்னு சொல்லி போன ஸ்லோகம்ல பார்த்தோம் இல்லையா. இப்ப பகவான் என்ன பண்றார், நாரத மகரிஷியை விடுறார். நாரத மகரிஷி போய் அவருக்கு மந்திரம் சொல்லித்தரார். நீ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லி நீ வந்து சாண்ட் பண்ணிட்டு நீ தியானம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு உபதேசம் கொடுக்குறார். அப்ப அந்த மதுவனத்துல துருவன் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடுமையான தவம் செய்கிறார். ஃபர்ஸ்ட் மாதம் வந்து பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை. ஃபர்ஸ்ட் மாதம், ஒரு மாசம் ஃபுல்லா வந்து எப்படி விரதம் இருக்கிறார் அப்படின்னா 3 நாட்களுக்கு ஒரு தடவை பழங்கள் சாப்பிடும் அந்த மாதிரி. 2வது மாதம் வந்து ஃபுல்லா வந்து 6 நாட்களுக்கு ஒரு முறை புல் மட்டும்தான் சாப்பிடுவார், உலர்ந்த புல் மட்டும்தான் சாப்பிடுவார். அதுக்கப்புறம் 3வது மாதம் வந்து 9 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் மட்டும்தான் குடிப்பார், அதுவும் 9 நாட்களுக்கு ஒரு தடவை. அதுக்கப்புறம் 4வது மாதம் என்ன பண்ணுவார் அப்படின்னா 12 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து காற்றை மட்டும் தான் சுவாசிப்பார். இது 5 வயசு பையன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. 5வது மாசத்துல ஒரே கால் நகராமல் நின்று தியானம் பண்ணாரு. இந்த மாதிரி இப்ப இவர் வந்து அவங்க அம்மா அட்வைஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து நாரத மகரிஷி வந்து அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்றார். அதுக்கப்புறம் வந்து அவர் போய் ஒரே கால்ல நின்று தியானம் பண்றாரு. இப்ப இப்படி நகராம நின்று தியானம் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் விஷ்ணு வந்து அவருக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக அங்க வர்றாரு. அந்த சங்கால அவருடைய தலையை தொடர வரைக்கும் துருவன் கண்ணே திறக்கலையாம். அவர் வந்து இன்னைக்கு கன்ஃபார்மா பகவான் தான் வந்திருக்காரா, நான் எப்படி நம்புறதுன்னு சொல்லி அவர் கண்ணே திறக்கல. அவர் வந்து பகவான் வந்து நான் வந்திருக்கேன்னு சொன்ன போதும் அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க என்ன தொட்டாதான் நான் கண்ணு திறப்பேன். அப்ப அவர் வந்து அந்த சங்கால துருவனுடைய தலையை தொடரார். அப்பதான் வந்து நம்மளுடைய துருவன் வந்து கண்ணு திறக்கிறார். இப்ப பார்த்தோன்னே பகவானுடைய அந்த அழகிய அந்த வடிவத்தை பார்த்தோன்னே துருவனுக்கு வந்து நம்ம என்ன கேட்க வந்தோங்கிற விஷயமே மறந்துடுச்சு. இப்ப துருவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் பகவானே, உங்களை பார்த்ததே எனக்கு போதும், தன்யனானேன்னு சொல்லிடுறாரு. அப்போ மகாவிஷ்ணு கேட்கிறார், உனக்கு என்ன வேணுமோ கேளுப்பா, நீ இவ்வளவு கடுமையாக தியானம் பண்ணிக்க, என்ன வேணும் கேளு அப்படின்னு. இவர் தியானம் பண்ணதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்க ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்தீங்கன்னா நம்மளுடைய பாடியில இருந்து ஒரு ஹீட் வெளியே வரும். அந்த ஹீட் வந்து இவர் 6 மாசமா 5 மாசமா கடுந்தவம் புரியறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவரோட பாடியில இருந்து வர ஹீட்டு அவ்வளோ வெப்பம், அந்த வெப்பம் வந்து அவ்வளோ அதிகமா இருந்ததுன்னா, அதனால இந்த தேவர்கள் ரிஷிகள் எல்லாருமே வந்து அந்த வெப்பத்தினால அந்த சூடு தாங்க முடியாம பகவான் கிட்ட போய், பகவானே நீங்க தயவு செஞ்சு போய் அந்த பையனை வந்து கொஞ்சம் இந்த தவத்தை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, அவ்வளவு சூடு வெளியே வருது, வெப்பம் வெளியே வருதுன்னு சொல்லி எல்லாருமே போய் கேட்கறாங்க, ரிக்வஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் பகவான் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து துருவ மகாராஜா சொல்லிடுறார், எனக்கு வந்து உங்களை பார்த்ததே போதும், அதுவே எனக்கு போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம்னு சொல்லிடுறாரு. ஆனா பகவான் வந்து துருவ மகாராஜாக்கு வந்து பிரம்மலோகத்தை விட மேல ஒரு லோகம், அதாவது துருவ லோகமே தந்துடுறாரு. பிரம்மன் தான் வந்து அவருடைய பாட்டனார், அவருடைய பாட்டனாரை விட உயர்ந்த ஒரு லோகம் துருவ லோகம் அவருக்கு தந்துடுறாரு. இதுதான் வந்து துருவ மகாராஜாவுடைய கதை. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। येषां देवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयामि आत्म भावस्थितो ஞானதீபேன பாஸ்வதா. அவரிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடரிடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அப்ப இந்த 4வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப அவங்களுக்கு வேண்டிய வழி நான் ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ணுவார்னா உள்ள இருந்தே பேசுவார். அதாவது பகவான் வந்து அவங்களுடைய ஆத்மா கூட பரமாத்மாவாக இருக்காரு இல்லையா, அங்கிருந்தே அவர் வந்து அட்வைஸ் கொடுப்பார். அட்வைஸ் கொடுத்துட்டு நம்மளுடைய அஜ்ஞானம், அதாவது இக்னோரன்ஸ், நமக்கு இருக்கிற அறியாமை, அதை வந்து அழிக்கிற ஒரு தீபமாக நம்மளுடைய ஹிருதயத்தில் குடியிருப்பார். அப்ப நம்ம பேசுறதெல்லாம் ஞானமா வரும். இப்ப நம்ம சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு வந்து ஸ்ரீமத் பாகவதம், சுகதேவ் கோஸ்வாமியுடைய ஹிருதயத்துல இருந்து ஞான தீபமாக அவர் இருந்து அந்த பாகவதத்தை வந்து உரையாட வச்சார். அதே மாதிரி கபில தேவர் வந்து தேவகூதி, அதாவது அவங்களுடைய அம்மாவுக்கே வந்து சாங்கிய யோகாவை உபதேசம் பண்ணார்.
அதுவும் வந்து கபில தேவருடைய ஹிருதயத்துல பகவான் வந்து அந்த அறியாமை இல்லாம ஒளிமயமாக ஞான ஒளியை கொடுத்தார். அந்த ஒளியாலதான் அவர் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சாங்கிய யோகம் அட்வைஸ் பண்ணார். இப்ப இந்த 4 ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, நம்மளையே நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் 9 சாப்டர்ஸ் படிச்சோன்னா பகவான் யாரு, பகவானுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு. அப்ப நமக்கு வந்து பகவான் மேல ஒரு அட்ராக்ஷன் வந்துருச்சு. ஓ, கிருஷ்ணர் இவ்வளவு சிறப்பானவரா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வந்துருச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் 10.8. ரெண்டாவது ஸ்லோகம் வந்து 10.9ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து அடுத்த அதாவது வேற ஒரு பக்தர்கள் கிட்ட நம்ம பகவானை பத்தி மட்டும்தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதுல 10.9ல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இப்ப நம்ம இங்க இருக்கிற எல்லா டிவோட்டிஸும் நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் மாதிரி, அதாவது நம்ம எல்லாரும் எங்கெங்கயோ இருக்கோம், ஆனா ஆன்லைன் கிளாஸ் வழியா நம்ம எல்லாருமே ஒட்டுக்கா இருக்கோம். இந்த 7ல இருந்து 8 மணி வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒட்டுக்கா இருக்கோம் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஏதாவது சினிமா கதையோ சீரியல் கதையோ நம்ம பேசுறது இல்ல, பகவானை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப பகவானை பத்தி நான் பேசுறேன், இல்லைன்னா நீங்க பேசுறீங்க, நம்ம எல்லாருமே பகவானை பத்தி மட்டும்தான் சிந்திக்கிறோம், பகவானை பத்தி மட்டும்தான் பேசுறோம். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் வந்து நம்ம மேல கருணை அதிகமாகுது, பகவானுக்கு நம்ம மேல இருக்கிற கருணை அதிகமாகுது, நம்ம மேல இருக்கிற பாசமும் அதிகமாகுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளை வந்து பகவான் கிட்ட வர்றதுக்கான வழி அவர் வந்து கிரியேட் பண்ணி தர்றாரு. எப்படி நம்ம பகவான் கிட்ட செல்றதுக்கு அந்த பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதையை வந்து அவர் கிளியர் பண்ணி தர்றாரு. அதுதான் 10.10 ஸ்லோகம். அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ளிகேஷன். இப்ப நம்ம வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து படிக்கிறதுனால நமக்கு ஒரு அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அப்ப நம்ம என்ன பண்றோம், இந்த பகவத்கீதை கிளாஸ்ல இருக்கிறது மட்டும் கேட்காம நம்ம வீட்டுக்கு போய் பகவத்கீதா புக் எடுத்து படிக்கிறோம். இந்த பகவத்கீதா புக்ல படிக்கும்போது நமக்கு ஏதோ ஒரு சில விஷயங்கள் புரியுது, அது நம்ம லைஃப்ல எப்படி நம்ம அப்ளை பண்றோம் அப்படிங்கறது படிக்கிறோம். சரிங்களா? அதுதான் வந்து 10.10. சரிங்களா? அப்போ பகவான் வந்து நமக்கு இந்த வழி கிரியேட் பண்ணி தராரு. லாஸ்ட் ஒன் 10.11. நம்ம பகவத்கீதை படிச்சு அதுல இருக்கிற மாதிரியே நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா பகவான் நம்மளுடைய ஹிருதயத்துல வந்து குடியிருக்கிறார். ஆல்ரெடி அவர் குடியிருக்கிறார் பரமாத்மாவாக. அங்கிருந்து அவர் நமக்கு வந்து ஞான ஒளி, அதாவது நம்ம கிட்ட இருக்கிற அறியாமை அப்படிங்கிற அந்த பயம், அந்த அந்த இருளை வந்து நீக்கிட்டு நமக்கு ஒளி, ஞானம் அப்படிங்கிற ஒரு ஒளியை வந்து நம்மளுடைய ஹிருதயத்துல ஏற்படுத்துறார். அதனால நம்ம பேசுறது எல்லாமே ஞான மொழியாக இருக்கும். நம்ம எப்பவுமே நல்லதே பேசுவோம், ஏன்னா பகவான் உள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். இதுதான் வந்து 10.11. அப்ப பகவத்கீதை படிக்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் நல்லது நடக்குது, ஃபர்ஸ்ட் பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறோம், பகவானை பத்தி நம்ம பேசுறோம், பகவானை பத்தி படிக்கிறோம், பகவானை பத்தி படிக்கிறது மட்டும் இல்லாம அதை நம்ம அப்ளை பண்றோம் நம்ம லைஃப்ல. அதனால பகவான் கிட்ட நம்மளை வந்து வர்றதுக்காக இந்த பாதையை வந்து கிளியர் பண்ணி தர்றாரு. அதனால நம்ம 10.11ல வந்து பகவான் நமக்குள்ள இருந்தே நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து மாத்திடுறாரு. நம்ம எல்லாருமே டிவோட்டிஸா மாறிடுறோம். நம்ம அன்பான தூய்மையான கருணை உடைய உள்ளமுடைய டிவோட்டிஸா பகவான் நம்மள மாத்துறாரு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम अहोस्त्वां ऋषय सर्वे देवर्षिर्नारदस्तदा असितो देवलो व्यास स्वयं सैव प्रवीश मे. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், புறப்பெற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப வந்து அர்ஜுனர் வந்து ஒத்துக்கிறார், நான் ஒத்துக்கிறேன், நீங்க தான் வந்து பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒத்துக்கிறார். இத்தனை நேரம் வந்து பகவான் சொன்னது எல்லாமே வந்து கேட்டுட்டு அவர் வந்து ஒத்துக்கிறார். இவர் ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம நிறைய ரிஷிகள், நாரதர், தேவலர், அசிலர், வியாசர், இந்த மாதிரி பல ரிஷிகள் அவங்க எல்லாருமே உறுதி செய்துள்ளனர் அப்படின்னு சொல்லி, இப்போது நீரே அதனை பத்தி எங்க கிட்ட அறிவித்துள்ளீர், நீங்களே அதை பத்தி இப்ப உங்க வாயால சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்றாரு. இப்ப அர்ஜுனர் ஒத்துக்கிட்டாரு. அர்ஜுனர் மட்டும் இல்ல, இதோட ப்ரூஃப் வந்து நிறைய தேவ ரிஷிகளும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிறார். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. சர்வமேதத்ருதம் மன்யே ஜன்மாம் வதசி கேசவ நகிதே பகவான் வியக்தின் விதுர் தேவா நதானவா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தி தத்துவத்தை அறிய முடியாது. ஸ்வயமேவாத்மனாத்மானம் வேத்தத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேச தேவதேவ ஜகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கூறியதெல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். இப்ப வந்து நிறைய பேர் வந்து பகவான் மேல நம்பிக்கை இல்ல, ஆனா இந்த சாப்டர் மட்டும் திடீர்னு எடுத்து படிக்கிறாங்கன்னு வைங்களேன். சாப்டர் 1 to 10 படிக்கல, திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு பகவத்கீதா புக் கிடைக்குது, சாப்டர் 10 ஓபன் பண்ணி அவங்க படிக்கிறாங்க. படிக்கும்போது இத்தனை நேரம் வந்து அவங்க பாதி 10.13 வரைக்கும் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியாது. பகவான் வந்து நான் தான் இது கிரியேட் பண்ணேன். சாப்டர் 7 படிக்கிறாங்கன்னு வைங்களேன், நான் தான் இது கிரியேட் பண்ணேன், நான் தான் அது பண்ணேன், நான் தான் இது பண்ணேன்னு சொல்லும் போது அவங்க வந்து ஏன் இந்த பகவான் வந்து நான் தான் பண்ணேன்னு எப்பவுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படிதான் நினைப்பாங்களே தவிர, அவங்க வந்து நிஜமானமே பகவான் தான் கிருஷ்ணரா, கிருஷ்ணர்கிட்ட தான் எல்லாருமே வந்தாங்களா அப்படியெல்லாம் அவங்களுக்கு புரியாது. அவங்க வந்து பொறாமையோட தான் பார்ப்பாங்க. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம படிப்படியா ஸ்டெப்பா படிச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு புரியும் பகவான் யாரு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாரு, பரமாத்மாவாக நம்மளுடைய மனதிற்குள் வீற்றிருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுப்போம் இல்லையா. அந்த ஸ்டேஜ்ல வரும்போதுதான் நம்மளுடைய அர்ஜுனர் என்ன சொல்றாரு, நான் எல்லாமே முழுமையாக ஏற்கிறேன். இப்ப இத்தனையும் சொன்னது வந்து ப்ரூஃபோட வந்துருச்சு, அதனால அவர் வந்து முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்துவத்தை அறிய முடியாது, உங்களை பத்தி அறியறதுக்கு ஈவன் தேவர்களுக்கு கூட முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. நீங்களே சொன்னாதான் எங்களுக்கு தெரியும் உங்களை பத்தி. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற ஒவ்வொரு ஃபீச்சர்ஸும் வந்து நிலையற்றவை, ரொம்ப எல்லையற்ற வைபவங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். உங்களுக்கு மட்டும்தான் உங்களை பத்தி ஃபுல்லா தெரியும், யாருக்குமே உங்களை பத்தி அதிகமா தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கதம் வித்யா மகம் ஜோஹிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேசு கேசு பாவேசு சிந்தியோ அசி பகவான் மாயா. உன்னத ஜோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? விஸ்தேரணாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனாத்தன பூஜகத திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்திமே அம்ருதம். ஜனாத்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை, ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பகவான் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு வந்து ஏகப்பட்ட இது இருக்கு, ஃபீச்சர்ஸ் இருக்கு, அதெல்லாம் சொல்லிட்டாரு. இப்ப வந்து அர்ஜுனன் கேக்குறான், உங்களை எந்த வடிவத்துல நாங்க வந்து நினைப்பது, எந்த எந்த உருவத்துல நாங்க வந்து உங்களை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுடைய ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களை கேட்பதில் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. அது கேட்டு கேட்டு அது முடிய மாட்டேங்குது, லிமிட்லெஸ்ஸா இருக்கு. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுமைக்க விரும்புகிறேன். நீங்க ஒவ்வொன்றும் சொல்லும் போது உங்களை பத்தி இன்னும் அதிகமா நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் கிருஷ்ணா. நீங்க வந்து ஏகப்பட்ட லீலைகள் பண்ணிருக்கீங்க, இந்த காளிய மர்தனம் பண்ணிருக்கீங்க, நிறைய லீலைகள் பண்ணிருக்கீங்க. எந்த எந்த உருவத்துல நான் உங்களை வந்து நினைச்சு பாக்குறது அப்படின்னு சொல்லி கேக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாதம விபூதயः பிரதான்யத குருஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன், ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து பகவானே சொல்லிட்டாரு, என்னுடைய ஃபீச்சர்ஸ், என்னுடைய வைபவங்கள், என்னுடைய சிறப்பு அம்சங்கள் வந்து எல்லையற்றவை.
அதனால நான் முக்கியமானது மட்டும் தான் சொல்லுவேன். நீ இவ்வளவு ஆசைப்பட்டு கேட்கிற, அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா என்னுடைய முக்கியமான சில விஷயங்கள் மட்டும், சில சிறப்பு அம்சங்கள் மட்டும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இந்த முக்கியமான சிறப்பம்சங்களே எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 10.21 இருந்து 10.38 ஸ்லோகம் வரைக்கும் எவ்வளவு சிறப்பம்சங்கள் சொல்றாரு பாருங்க பகவான். அதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதெல்லாமே முக்கியமானது. ஹரே கிருஷ்ணா. இது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, படிங்க. விஷ்ணு 12 ஆதித்யாஸ், சூரியன் வானில் ஒளிர்பவை, மரீசி மருத்துக்களில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள், சந்திரன் நிலா நட்சத்திரங்கள், சாமவேதம் நட்சத்திரங்கள் வேதங்கள், இந்திரன் தேவர்கள், மனம் புலன்கள், வாழ்க்கை சக்தி வாழும் உயிரினங்கள், சங்கரன் சிவபெருமான், 11 ருத்ரர்கள், குபேரன் யட்சராட்சதர்கள், ஸ்கந்தன் முருகன் படைத்தலைவர்கள் சேனாதிபதி. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா இவற்றுள் கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு, அதாவது படைத்தலைவர்களின் சேனாதிபதி யாரு? முருகன். முருகன் யாருன்னா பகவான் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பெருங்கடல் சூழ்நிலைகள், பிருகு முனிவர்கள், ஓம் அதிர்வுகள், ஜபம் ஹரே கிருஷ்ணா, யாகங்கள், இமயமலை அசையாதவை, ஆலமரம் மரங்கள், நாரதர் தேவரிஷிகள், சித்ரரதன் தேவலோக பாடகர்கள், கபிலர் சித்தர்கள், உச்சேஸ்வரஸ் சித்தர்கள், குதிரைகள் கபிலர் சித்தர்கள், ஐராவதம் தேவலோக யானைகள். ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. காமதேனு மன்னன் மனிதர்கள், வஜ்ரம் ஆயுதங்கள், காமதேனு பசுக்கள், மன்மதன் சந்ததி உருவாக்குவார்கள், வாசுகி பாம்புகள், ஆதிசேஷன் தேவலோக பாம்புகள், வருணன் நீர் தெய்வங்கள், ஆரியமா புறப்பட்ட மூதாதையர்கள், யமன் சட்டத்தை வழங்குபவர்கள், பிரகலாதன் தைத்திய அசுரர்கள், காலம் கீழடுக்குபவர்கள், சிங்கம் மிருகங்கள், பறவைகள் கருடன், சுத்திகரிப்பவர்கள் காற்று, ஆயுதம் செலுத்துபவர்கள் ஸ்ரீராமன், மீன்கள் சுறாமீன், பாயும் நதிகள் கங்கை, படைப்புகள் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அறிவியல் சுய ஆன்மீக அறிவியல், தர்க்கவாதிகள் உறுதியான உண்மை, எழுத்துக்களில் கூட்டு சொற்கள் இரட்டை சொல், படைப்பாளிகள் பிரம்மா, மரணத்தை விழுங்கும் அனைத்தும் மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர், பெண்கள் புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவக நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை, சோத்திரனில் சாமா, சந்தஸ் கவிதை, காயத்ரி, மாதங்களில் மார்கழி நவம்பர் டு டிசம்பர் மாதங்கள், பருவங்கள் வசந்தம் மலர் தாங்கி, ஏமாற்றுகளில் சூது, ஒளிர்பவற்றுள் தேஜஸ். ஹரே கிருஷ்ண மாதவ். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப வந்து எந்த விஷயம் எல்லாம் நம்ம எடுக்கிறோமோ அதுல லீடரா இருக்கிறது யாருன்னா பகவானே தான். இப்போ ஏமாற்றுக்காரர்களுக்குள்ள இருக்கிற சூதுதான் வந்து லேட்டஸ்டா என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப அதிகமா ஏமாத்துற ஒரு விஷயம் வந்து சூது. சரிங்களா? அந்த சூதே பகவான் தான் அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல இருக்கிற சிறப்பம்சம் பகவான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இங்க வந்து நம்ம பகவான் கிட்ட இருந்து யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். சிவன் வந்திருக்காரு, உஜ்ஜேஸ்வரஸ் வந்திருக்கு, ஓம் மந்திரம் வந்திருக்கு, கபிலர், பிரம்மதேவர், ஸ்ரீகிருஷ்ணரு, ஸ்ரீகிருஷ்ணர் கிட்ட இருந்தா விஷ்ணு வந்திருக்காரு, கருடன், பிரகஸ்பதி, அர்ஜுனன், நாரதர், கபிலர், ஸ்ரீராமர், இந்திரன், சித்திரரதர், குபேரன், சிங்கம், யமன், வருணன், ஸ்கந்தன், வாசுகி பாம்பு, சுரா, பிரகலாதன் எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன நதத் அஸ்தி விநாயத் ஸ்யான் மாயாபூதம் சராசரம். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. நாந்தோ அஸ்திமம திவ்யானாம் விபூதினாம் பரந்தவ ஏஷதூப்தேசத
பிராக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்லிட்டாரு? அசைபவை அசையாதவை எல்லாத்துலயும் இருந்து இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாத்துடைய விதையும் பகவான் தான். அதுல அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? நான் முக்கியமானது மட்டும் சொல்றேன்னு சொல்லி இவ்வளோ லிஸ்டா சொல்லிட்டாரு. இனி என்ன சொல்றாரு? இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், உதாரணமே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யத் யத் விபூதிமத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத்தேவாச்சதத்துவம் மம தேஜோ அம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானுடைய தேஜஸ்ல இருந்து ஒரு சிறு பொறியிலிருந்து தான் தோன்றுது. என்னது? இந்த விஷயங்கள் எல்லாம், இப்ப இத்தனை விஷயங்கள் அவர் சொன்னார் இல்லையா, அதெல்லாமே ஒரு சிறு பொறியிலிருந்து தான் தோன்றுதுன்னு சொல்லிட்டார். இப்ப என்ன ஆச்சு? நான் இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கேன், ஆனா இது எல்லாமே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். எல்லாமே ஒரு சின்ன ஒரு பார்ட் தான் நான் சொல்லியிருக்கேன். முக்கியமான விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு ரிப்பீட்டடா பகவான் சொல்லிட்டே இருக்காரு. இது எல்லாமே என்னுடைய சிறப்பு அம்சங்களுடைய ஒரு உதாரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்றாரு? இப்ப என்ன சொல்றாரு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதவா பகுனை தேன கிம் ஞானதேன தவார்ஜுனா இஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன சிதிதோ ஜெகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். முடிவுரை படிச்சிடறேன் மாதாஜி. ஓம் சத்சதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விபூதி யோக நாம தசமோத்தியாய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நேத்து யாரோ இந்த ஸ்லோகம் ஒரு மாதாஜி கேட்டிருந்தாங்க, நான் அனுப்ப மறந்துட்டேன். இன்னைக்கு கண்டிப்பா அனுப்புறேன் மாதாஜி. நான் மறந்துட்டேன் மாதாஜி, இன்னைக்கு அனுப்புறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, நாளைக்கு கண்டிப்பா, இன்னைக்கு கண்டிப்பா நான் அனுப்புறேன். நீங்க அனுப்புனீங்கன்னா எல்லாரும் பாத்துக்குவோம். ஆமா மாதாஜி, குரூப்ல அனுப்பிடுறேன் மாதாஜி. நான் நேத்து மறந்துட்டேன் மாதாஜி, இன்னைக்கு அனுப்புறேன். ஓகே மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? நான் எல்லாத்துடைய சிறு அம்சத்தின் மூலமாக என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அனைத்தையும் தாங்குகிறேன்னு சொல்லிட்டேன். இத்தனையும் சொல்லிட்டு என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக என்னுடைய இந்த உலகம் முழுவதையும் நான் தாங்குகிறேன். அப்ப சிறு அம்சமே இவ்வளவுதானா? அந்த பெரிய அம்சம் எப்படி இருக்கும்? சிறு உதாரணமே இப்படிதானா அவருடைய ஆக்சுவல் திங் எப்படி இருக்கும்? அவர் என்ன சொல்றாரு? ஒரு சிறு பொறி அப்படின்னு சொன்னார் இல்லையா ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல, ஒரு சிறு பொறியே இவ்வளவுதானா? அப்ப அவரோட ஆக்சுவல் சைஸ், அதாவது அவரோட ஃபுல் இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்? அப்படியெல்லாம் நமக்கு ஆர்வம் தோன்றுது இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய அர்ஜுனனுக்கும் ஆர்வம் வருது. ஒரு சிறு அம்சமே இவ்வளவு இருக்குன்னா அவருடைய ஆக்சுவல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆர்வம் தோன்றுது. அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்கிறார் பகவான் கிட்ட. நீங்க இந்த சின்ன சின்ன எக்ஸாம்பிளே இப்படி சொல்றீங்களே, அப்ப உங்களோட ஆக்சுவல் ரூபம் எப்படி இருக்கும்? நீங்க உங்களுடைய அந்த யூனிவர்சல் ஃபார்ம், உங்களுடைய அந்த தெய்வீக ரூபத்தை எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட அவர் கேட்கிறாரு. அந்த யூனிவர்சல் ஃபார்ம் உடைய தரிசனம் தான் நாளைக்கு நம்ம பார்க்க போறோம். நாளைக்கு எல்லாரும் கண்டிப்பா ஜாயின் பண்ணணும். அந்த யூனிவர்சல் ஃபார்ம் நம்ம எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அப்ப இன்னைக்கு நம்ம சாப்டர் 10ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அப்படின்னா ஈவன் டெமிகாட்ஸ், ரிஷிகள் யாருக்குமே பகவானை பத்தி கிளியரா ஒரு பிக்சர் கிடையாது அவருக்கு. ஆனா அவர் எல்லாருக்கும் ஆதாரமானவர் அப்படிங்கறத இன்னைக்கு பார்த்தோம். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அதாவது தூய பக்தி நமக்கு எப்படி எல்லாம் வருது? நம்ம ஃபர்ஸ்ட் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதனால பகவான் மேல நமக்கு ஒரு பற்றுதல் ஏற்படுது, ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுது. அந்த அட்ராக்ஷன் மூலமா என்ன ஆகுது? நம்ம நிறைய டிவோட்டிஸ், நம்மள மாதிரியே இருக்கிற டிவோட்டிஸ் கிட்ட நம்ம சேர்ந்து பகவானை பத்தி மட்டும்தான் பேசுறோம்.
பகவானை பத்தி மட்டும்தான் கேட்கிறோம், பகவானை பத்தி மட்டும்தான் நினைக்கிறோம். பகவத்கீதை அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம், பாகவதம் அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் வந்து நம்மள பகவான் கிட்ட போறதுக்கான அந்த பாதையை கிளியர் பண்ணி தராரு. அது எப்படி கிளியர் பண்ணி தராரு? அந்த பகவானை பத்தி நம்ம படிக்கிறத, அந்த பகவத்கீதையில படிக்கிறது படி நம்ம வாழ, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறோம். அப்படி மாத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து பகவானை சென்றடைவதற்கான அந்த பாதை வந்து நமக்கு ஏற்படுது. லாஸ்ட் ஸ்லோகம்ல, அந்த 11th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நாலேஜ் நமக்கு கொடுக்கறதுனால நமக்கு வந்து பகவான் வந்து நம்மளுடைய ஹிருதயத்திலிருந்து அந்த ஞான ஒளி, இந்த அறியாமை அப்படிங்கிற அந்த இருளை வந்து நீக்கி ஞான ஒளி, ஞான தீபமாக நமக்குள்ள இருந்து நமக்கு ஞானம் வழங்குறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதனால நம்ம எல்லாருமே வந்து பகவத்கீதை கண்டிப்பாக வாசிக்கணும். எல்லாருமே புக் வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வாங்கலனாலும் பரவாயில்ல, நம்ம ஆன்லைன்லயே படிக்கலாம். படிங்க. நம்ம ஹேமா மாதாஜி வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் ஷேர் பண்ணிருப்பாங்க. அதுல வந்து பகவத்கீதை வந்து உங்களுக்கு பிடிஎஃபா டவுன்லோட் பண்ண முடியும், தமிழ் பகவத்கீதை. அது நீங்க அந்த பிடிஎஃப் வந்து ஜூம் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா வேதா பேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கூகுள் குரோம் போயிட்டு வேதா பேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சைட் இருக்கு. அங்க சர்ச் பண்ணீங்கன்னா பகவத்கீதா அப்படின்னு இங்கிலீஷ்ல புக் இருக்கு. நீங்க அதுல வந்து சாப்டர் வைஸா நீங்க படிச்சு பார்க்கலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், படிச்சு பாருங்க. அடுத்தது, அர்ஜுனர் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனர் வந்து இவ்வளவு விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறமா அதை வந்து ஏத்துக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டது மட்டும் அல்லாமல் அவர் வந்து கேட்கிறார், உங்களுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, உங்களுடைய வைபவங்களை எல்லாம் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அவர் வந்து முக்கியமானதை மட்டும் சொல்றேன்னு சொல்லி ஒரு லிஸ்டே அப்படி சொல்லிட்டார். அந்த லிஸ்ட் தான் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம நெக்ஸ்ட் இதுல வந்து பகவானுடைய விஸ்வரூப தரிசனத்தை நம்ம பார்க்க போறோம் நெக்ஸ்ட் சாப்டர்ல. இப்ப நம்ம எல்லாருமே நாளைக்கு சாப்டர் 11th விஸ்வரூப தரிசனம் பாக்குறதுக்கு எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. தேங்க்யூ ஃபார் ஜாயினிங் த கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து ராதாஷ்டமி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு ராதாஷ்டமி, ராதாராணியுடைய பர்த்டே. அதனால நம்ம கோவில்ல எல்லாம் வந்து இன்னைக்கு ராதாஷ்டமி செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து யூடியூப் நம்ம லிங்க் எல்லாம் அனுப்புறோம் இல்லையா, யூடியூப்ல டெய்லி வந்து நம்மளோட வீடியோஸ் உடைய லிங்க் நம்ம ஷேர் பண்றோம். அதே மாதிரி நம்ம வந்து டெம்பிள் லிங்க் ஒண்ணு இருக்கு. இப்ப நம்ம ஜூம் நீங்க இந்த மீட்டிங் ஜாயின் பண்றீங்க இல்லையா, அந்த மீட்டிங் நீங்க ஜாயின் பண்றதுக்கு ஒரு லிங்க் கிளிக் பண்றீங்க. அதுக்கப்புறம் 108 பாஸ்கோட் போட்டு நீங்க ஜாயின் பண்றீங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய டெம்பிள்ல மங்களாரத்தி காலையில ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து மங்களாரத்தி முடிஞ்சோடனே சாண்டிங் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாகவதம் கிளாஸ் இருக்கு, தர்ஷனார்த்தி இருக்கு, குரு பூஜை இருக்கு, அதுக்கப்புறம் பாகவதம் கிளாஸ் இருக்கு. அந்த லிங்க்ல வந்து எப்பவுமே நம்மளுடைய கோவில்ல என்ன நடக்குதோ அது லைவா வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ ஜூம்ல ஜாயின் பண்ணி அந்த லிங்க்ல நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டெம்பிளோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்ப யூடியூப்ல நம்மளோட லிங்க் வந்து எப்பவுமே ஹேமா மாதாஜி ஷேர் பண்ணுவாங்க, நம்ம கிளாஸ் லிங்க். அவங்க ஷேர் பண்ணும்போது நீங்க அந்த யூடியூப் சேனல்ல போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செலிப்ரேஷன் ஃபுல்லா நீங்க வந்து பார்க்கலாம். இப்ப வந்து சிந்துஜா மாதாஜி வந்து நம்மளுடைய டெம்பிள் லிங்க் ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க உங்களுக்கு ஜூம்லயே வந்து லைவா கோவில்ல நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். இப்ப இந்த லைவ் மீட் லிங்க்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா எந்த டைம் ஜாயின் பண்ணாலும் காலையில 4:30 இருந்து 9 மணி வரைக்கும் ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டே இருக்கும், பாகவதம் கிளாஸ் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஈவினிங் வந்து இன்னைக்கு வந்து ராதாஷ்டமிங்கிறதுனால ஃபுல் டே லைவ் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. இப்ப கூட நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா ஆர்த்தி எல்லாம் பார்க்கலாம். சரிங்களா, ஜாயின் பண்ணுங்க, முடிஞ்சா ஜாயின் பண்ணுங்க, டைம் இருந்தா ஜாயின் பண்ணுங்க, இல்ல யூடியூப் வீடியோ பாருங்க. சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. டவுட் எல்லாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி, நெட் ப்ராப்ளம், கட்டாகி விட்டுருது. நான் ஓகே பேசினா மாதாஜி. உங்களுக்கு கேட்காது, நீங்க பேசினா எனக்கு கேட்காது. அப்படி ஓகே ஒரு ஓகே வழியா அந்த ஸ்லைட வச்சு அனுமானிச்சு புக்கையும் பார்த்து ரெஃபர் பண்ணி ஒரு வழியா புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். ஓகே மாதாஜி நாங்க வந்து அந்த இந்த லிங்க் ஷேர் பண்றோம் மாதாஜி, ரெக்கார்டிங்கோட லிங்க் வந்து நம்ம ஷேர் பண்றோம் மாதாஜி, அது பாருங்க மாதாஜி. வர வர ரொம்ப இங்க நெட்வொர்க் ப்ராப்ளம், திருவாரூர் நாங்க இருக்கிறது. ஓகே, அது மாதாஜி இங்க எங்க ஏரியாலயும் ரொம்ப மழை மாதாஜி.
எங்க ஏரியாலயும் வந்து ரொம்ப மழையா இருக்கா, அதனாலதான் மாதாஜி என்னோட கிளாஸ் என்னோட பேசுறது கூட சம்டைம்ஸ் உங்களுக்கு கேட்காது. அந்த மாதிரி கேட்கறது ஆகுது. மட்டும் இல்ல, நீங்க அப்படியே ஸ்டில்ல நான் பேசுறது கூட சில டைம்ஸ் உங்களுக்கு கேட்காது. எதனாலன்னா அப்படியே எங்க ஸ்டில்ல ஏரியாலயும் மழை பெஞ்சு. அப்படியே ஸ்டில்ல அவங்க முகம் அப்படியே நிக்கும். ஓ சரி, நமக்கு போயிடுச்சு போலன்னு நினைச்சுக்குவேன். பேசிட்டு ஸ்டில்லா இருக்கும் போதே இருக்கு. அப்படியே நின்றோம். எப்படியோ நமக்கு விஷயம் தெரிய வந்துருது இல்ல, அதுதான் முக்கியம். பகவானே நம்மள நீங்க கண்டிப்பா அந்த யூடியூப் வீடியோ பாருங்க, உங்களுக்கு வந்து அப்போ இனி கிளியரா பிக்சர் கிடைச்சும். அப்புறம் நீங்க குவிஸ் அட்டெம்ப்ட்க்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, அப்ப நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रीला प्रभुपाद की जय. हरे कृष्णा, हरि बोल, हरे कृष्णा.